காலையிலேருந்து ஏதோ காலுக்கு வெயிட் பண்ணுற மாதிரி இருக்குது. முக்கியமான ஒரு காலுக்கான வெயிட் பண்ணுறேன், அந்த கால் வரவே இல்லை. அதான் ஓவர் ஆர்டர் ரிங் எடுக்குதுன்னு எடுத்து பார்த்துட்டே இருக்கேன், இன்னும் வரலையே. எல்லா காலுக்கும் ஒரே ரிங்டோன் வச்சா இதான் பிரச்சனை. உனக்கு பிடிச்சவங்க யாராவது கால் பண்ணால் அவங்களுக்கு மட்டும் தனியாக ரிங்டோன் செட் பண்ண முடியும். அதே எப்படி செட் பண்ணணும்? இதுக்கு உன்னோட மொபைலை நீங்கள் கான்டாக்ட் ஆஃப் பண்ணிக்கோ. கான்டாக்ட் ஆஃப் பண்ணி எந்த கான்டாக்ட் நீங்கள் ரிங்டோன் செட் பண்ண போறியோ அந்த நம்பரை செலக்ட் பண்ணிக்கோ. செலக்ட் பண்ணிட்டு கீழே எடிட் ஆப்ஷன் இருக்கும், அதை கிளிக் பண்ணிக்கோ. அதை கிளிக் பண்ணால் கீழே வியூ மோர் இருக்கும், அதை கிளிக் பண்ணு. அதை கிளிக் பண்ணால் ரிங்டோனுங்கிற ஒரு ஆப்ஷன் இருக்கும், இதை கிளிக் பண்ணிக்கோ. இதை கிளிக் பண்ணால் உன் மொபைலில் டிஃபால்ட்டுக்கு எல்லா ரிங்டோனுமே வரும். நீ இதில் இருக்க ரிங்டோன் செட் பண்ணோம் அப்படின்னா செட் பண்ணிக்கலாம். இல்லை மேலே ப்ளஸ் ஐக்கான் இருக்கும், அதை கிளிக் பண்ணி உன் மொபைலில் இருக்க ரிங்டோன் இல்லை சாங் ஏதாவது செட் பண்ணோம் அப்படின்னாலும் செட் பண்ணி வச்சுக்க முடியும். செட் பண்ணிட்டேன், இப்போ வெயிட் பண்ணுவோம். இதே மாதிரி நீங்களும் உங்களுக்கு பிடிச்ச நம்பருக்கு உங்களுக்கு பிடிச்ச சாங்கையோ ரிங்டோனையோ செட் பண்ணிக்கோங்க. ஆமாம், இவங்களாம் நீ எந்த காலுக்கு வெயிட் பண்ணிருந்த? யார் இது? செட் பண்ணிட்டேன், வெயிட் பண்ணுவோம். வேற எங்கே மாற்றினேன்? உனக்கு பிடிச்சவங்க மட்டும் உனக்கு பிடிச்சவங்க யாராவது கால் பண்ணாங்கன்னா அவங்க தனியாக ரிங்டோன் செட் பண்ணுற மாதிரியே செட் பண்ண முடியும். புரியலையா? அதுக்கப்புறம் எப்படிங்க சரி அப்படின்னா அதுக்கு ஒரு ரிங்டோன் செட் பண்ணுற மாதிரி வச்சுக்க முடியும். ப்ளூமர்ஸ் தான் வரேன். இது ப்ளூபர்ஸ், இதான் ப்ளூபர்ஸ்.